வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கும் 2021 ஆகஸ்ட் 8 ஞாயிற்றுக்கிழமை மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. நாம் ஏற்கனவே 8-9 தேதிகளில் மன்னார் வளைகுடாவில் பலத்த காற்று இருக்கும் என்று சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவிக்காமல் இருந்தார்கள். ஆகவே அறிவிக்கவில்லை, எச்சரிக்கை ஏதும் இல்லை, ஆனால் காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். இன்று தமிழக வானிலை அறிக்கையில் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவிக்கையில் மன்னார் வளைகுடா பகுதியில் பலத்த காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் நாளையும் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஏற்கனவே நாம் அறிவித்தது தான். அடுத்தபடியாக 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் தென்கிழக்கு இலங்கை நாம் ஏற்கனவே நேற்று அறிவித்தது தான். இலங்கை தென்கிழக்கு இலங்கைன்னா கல்முனையை ஒட்டிய பகுதி மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, அதாவது இலங்கையை ஒட்டிய வங்கக்கடல் பகுதி, கிழக்கு பகுதி, இலங்கையோட கிழக்கு பகுதி பலத்த காற்று 35லேருந்து 45, அதாவது இலங்கையோட கிழக்கு பகுதியிலையும் இருக்கும், இலங்கையோட மேற்கு பகுதியிலையும் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். மன்னார் வளைகுடாவில் இது நாம் ஏற்கனவே அறிவித்தது தான். இது மீனவர்கள் இந்த பகுதிக்கு செல்லும் பொழுது எச்சரிக்கையுடன் செல்லணுமே தவிர தடை ஏதும் இல்லை. அரபிக்கடலில் நாம் அறிவித்தது தான், அதாவது சர்வதேச கடற்பகுதி தான், அது நமக்கு இல்லை. இல்லைன்னா ஓமன் ஏமன் மீனவர்களுக்கு, ஓமன் ஏமன் நாட்டில் அதை ஒட்டி இருக்கக்கூடிய சோமாலியை ஒட்டி, ஈரானை ஒட்டி, பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய லட்சத்தீவிற்கு மேற்கே உள்ள கடற்பகுதியில் வலுவான காற்று 65-75 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் குறையாத காற்று இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அது நம்ம அரபிக்கடலோட மேற்கு பகுதி, வடக்கு பகுதி, வடமேற்கு பகுதி. அது நம்முடைய மீனவர்கள் அங்கே செல்ல மாட்டார்கள். இருந்த போதிலும் நாம் அதை ஒரு கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படி செல்லும் சூழல் ஏற்பட்டால். அடுத்தபடியாக அரபிக்கடலோட கேரளா கடலோரம் மற்றும் கர்நாடகா கடலோரம் மேற்கிலிருந்து காற்று பலமாக அவ்வப்பொழுது வீசிக்கொண்டிருக்கும். ஒரு 10ஆம் தேதி வரைக்கும், இன்னொரு 3 நாட்களுக்கு. குமரிக்கடல் பகுதியிலையும் மன்னார் வளைகுடாவிலையும் தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு திசை நோக்கி காற்று வீசும் என்று ஏற்கனவே அறிவித்தது தான். இது குமரிக்கடல் பகுதியிலையும் காணப்படும். ஆனால் தடை ஏதும் இல்லை. பெரிய படகுகள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கணும். விட்டு பெரும்பாலும் பிற்பகல் நேரங்களில் இந்த காற்று இருக்கும். தமிழக கடல் ஓரத்தில் பொறுத்த வரைக்கும் மீனவர்கள் மீன்பிடிப்பதற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. மன்னார் வளைகுடாவுக்கு மட்டுமே, இலங்கையோட கிழக்கு பகுதிக்கு மட்டுமே இந்த அச்சுறுத்தல் காற்று. தமிழக வடகடலோர பகுதியிலையும் கடற்கரையை ஒட்டி சாதாரண படகு மீன்பிடிக்கலாம். ஆனால் 30 கிலோமீட்டர் 25-27 கிலோமீட்டருக்கு மேலே காற்று இருக்கும். 27 கிலோமீட்டருக்கு மேலே காற்று இருந்தாலே பிளாஸ்டிக் படகு கட்டுமரத்தில் மீன்பிடிக்கிறது சவால். ஆகவே நீங்கள் தொடர்ந்து மீன்பிடி தொழிலை செய்யாவிட்டால் உங்களுடைய வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்ய முடியாது என்பதன் காரணமாக சவால்களை சந்தித்து அந்த 27 கிலோமீட்டர் வேக காற்றையும் சிறு படகுல சென்று எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கலாம். கோடியக்கரை முனையில் வலுவான காற்று நேற்றை விட இன்றைக்கு குறைந்திருந்தாலும் நாளை மறுதினம் மீண்டும் கூடிவிடும். ஆனால் சவால் நிறைந்த காற்று தான். பெரிய படகுக்கு 35-45 என்பது சாதாரண விஷயம். ஆனால் சிறு படகுக்கு இந்த சவால் நிறைந்த காற்று கோடியக்கரை இலங்கை இடைப்பட்ட பகுதியில், அதாவது தமிழகம் இலங்கை இடைப்பட்ட பகுதியில் இருக்கும். கண்டிப்பாக மன்னார் வளைகுடாவில் வலுவான காற்று இருக்கும். அது 45 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். இது எல்லாமே எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க வேண்டும் என்று நாம் சொல்லியிருக்கிறோம். அரசும் அதான் சொல்லியிருக்கிறது. இதை தொடர்ந்து பின்பற்றி நீங்கள் வானிலை அறிந்து தொடர்ந்து கடல் தொழில் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.